என்னடா நம்மலாம் வந்து நோயோட சுத்திட்டு இருக்கோம் மனிதர்கள்லாம், புல்ல திங்கிற ஆடு மாடெல்லாம் இவ்வளவு ஆரோக்கியமா இருக்கு, அவங்களாம் எந்த நோய் வாயும் படுறது இல்ல, வெயில்ல காத்துல மழையில நஞ்சா கூட ரொம்ப ஆரோக்கியமா இருக்குன்னு நம்மளாம் பார்த்திருப்போம். ஸோ புல்ல திங்கிற ஆடு மாடு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த புல்லுக்கு அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கு. ஸோ அந்த புல்லுல இன்னைக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது வந்து கோதுமை புல், வீட் கிராஸ் அப்படின்ற கோதுமை புல். இதுல பார்த்தோம்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்கு. விட்டமின்ஸ்ல ஏ, சி, இ அதெல்லாம் நிறைய விட்டமின்ஸ் இருக்கு. அது மாதிரி 19 வகையான அமினோ அமிலங்கள் இருக்கு, 92 வகையான மினரல்ஸ் இருக்கு, நிறைய அயன், கால்சியம், மெக்னீசியம் இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம குளோரோஃபில் அப்படின்றது இருக்கு, அந்த பச்சை கொடுக்கக்கூடியது இருக்குல்ல குளோரோஃபில், அதுக்கு கூட நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ஸோ அதெல்லாம் பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹை கொலஸ்ட்ரால் இருக்கு அப்படின்னா அந்த கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கு இது ரொம்பவும் உதவியா இருக்கு. அது மாதிரி கேன்சர் வராம தடுக்கிறதுக்கும் உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரத்தத்துல இருக்கக்கூடிய சுகர் அதை குறைக்கிறதுக்கு, கட்டுப்பாட்டுல வைக்கிறதுக்கு, ஸ்டேபிளா வைக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. அது மாதிரி அல்சர், ரெக்டல் ப்ளீடிங் இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்டடி பண்ணாங்க. இந்த இந்த வீட் கிராஸ் ஜூஸ் எடுத்து 1 மந்த்துக்கு கொடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இது நடந்து அந்த புண்கள்லாம் குணமானது, இந்த ப்ளீடிங்லாம் ஸ்டாப் ஆனது பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த புண்களை ஆத்துறதுக்கு, ப்ளீடிங்கை நிறுத்துறதுக்குலாம் இந்த குளோரோஃபில் ரொம்பவும் உதவியா இருக்கு. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து டைஜஷன், செரிமான சக்தியை அதிகரிக்கிறது, மலச்சிக்கலை போக்குறதுக்கு, இதுல இருக்கக்கூடிய மெக்னீசியம் என்ன பண்ணுது, மலச்சிக்கலை போக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. லூஸ் மோஷன் போகுது, டயரியா போகுதுன்னா கூட அதை நிறுத்துறதுக்கும் இது ரொம்பவும் ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம ரத்த வெள்ளை அணுக்கள், ரத்த சிவப்பணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்கிறது. இந்த குளோரோஃபில் பார்த்தோம்னா ஹீமோகுளோபினோட அளவை அதிகரிச்சு அதனால அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை போறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி வெயிட் ரிடக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தைராய்டு சுரப்பியை ஆக்டிவேட் பண்றது மூலமாகவும், மெட்டபாலிசத்தை ரெகுலேட் பண்றது மூலமாகவும் இது என்ன பண்ணுது, வெயிட் ரிடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரொம்ப குண்டா இருக்கிறவங்க இந்த வீட் கிராஸ் ஜூஸ் ரெகுலரா குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க மெட்டபாலிசம் சீராகிறது மூலமா அவங்களுக்கு அன்னெசரி கிரேவிங், ஃபுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கணுன்ற கிரேவிங் போகும். ஸோ தைராய்டு ஹார்மோன் ரெகுலேஷன் மூலமா ஹார்மோனல் இம்பேலன்ஸை தவிர்த்து ஸோ வெயிட் லாஸுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதுல நச்சுத்தன்மை நீக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கிறதுனால தான் இந்த கேன்சர் பேஷண்ட்க்குலாம் கொடுக்கலாம். ஈவன் பார்த்தோம்னா ரேடியேஷன் தெரப்பியில இருக்கிறவங்களுக்கு, கீமோதெரப்பியில இருக்கிறவங்களுக்குலாம் இதை கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து ரேடியேஷனை குறைக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு அப்படின்றதுனால கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் கூட இந்த வீட் கிராஸ் வந்து மெடிசனா கொடுக்க சொல்லி டாக்டர்ஸ் வந்து பிரிஸ்கிரைப் பண்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ரத்த கொதிப்பு, அதாவது ரத்த அழுத்தம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு, கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கிறவங்களுக்கு இதை கொடுக்கும்போது அதெல்லாம் குறைச்சி ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. ஸோ இத்தகைய மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த வீட் கிராஸ், இது கோதுமையில வந்து குளூட்டன் அப்படின்ற கண்டென்ட் இருக்கும். ஸோ குளூட்டன் அலர்ஜி நிறைய பேருக்கு இருக்கும். இதுல அந்த குளூட்டன் கிடையாது, குளூட்டன் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால இதுல இந்த சத்துக்கள் மட்டும் கிடைக்குது. ஸோ அது வந்து ஸ்மூத்தியில நம்ம ஜூஸ்ல கலந்து குடிக்கலாம். அது மாதிரி இது டேப்லெட் ஃபார்ம்ல கூட இப்பெல்லாம் வந்துருச்சு. ஸோ இதை எடுத்துக்கிட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்கலாம். ஸோ அதனாலதான் புல்ல திங்கிற ஆடு மாடு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கு. ஸோ நம்மளும் அதை யூஸ் பண்ணி அதோட மெடிசினல் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சு பலனடையணும்னு கேட்குறேன். நன்றி.